ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பண்ண போற ப்ராஜெக்ட் வந்து கேஜ்டு பேர்டு. நம்மளுக்கு தேவையான திங்ஸ் பார்ப்போமா? ஸ்டெப் 1, திக்கான பேப்பரை ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ணணும். ஸ்டெப் 2, ஃப்ரண்ட்ல ஒரு கேஜ் வரையணும், பேக்ல ஒரு பேர்டு வரையணும். ஸ்டெப் 3, நம்ம வந்து சர்க்கிள்ல 2 கார்னர்ஸ்லயும் 2 ஹோல் போடணும். ஸ்டெப் 4, 2 ஹோல்லையும் ஸ்டிங் போட்டு கட்டணும். இப்போ நம்ம பேர்டை கேஜ்ல போடலாமா? டடடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.